வெல்கம் டு அவர் சேனல். நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டால் 32 அடி போட்டு ப்ளஸ்ஸு Yamaha 9.92 ஸ்ட்ரோக் இன்ஜினு 10 HP லம்பாடி இன்ஜின் சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின முழு வீடியோ தான் இப்போது நம்ம இது பார்க்க போகிறோம். போட்டு வந்து 10 மாதம் ஆகுது. போட்டு புது போட்டு தான். லம்பாடி இன்ஜின் வந்து 3 வருஷம் இன்ஜின், பழைய இன்ஜின் அது. Yamaha 9.9 போட்டும் வந்து 10 மாதத்து இது இன்ஜினும். போட் வந்து சிங்கிள் ஓனர் போட்டு தான். பசங்க வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சதுனால வந்து போட் மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு போட்டு விற்கிறாங்க, சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதான் புது போட்டு தான். இன்ஜின் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. இன்ஜின் சர்வீஸ் பண்ண இன்ஜின் தான், மேலே தொழில் பண்ண போட்டு தான், நல்லா சர்வீஸ் பண்ண இன்ஜின் தான். லொக்கேஷன் வந்து சென்னை ECRல கரிக்காட்டு குப்பம். மொபைல் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ரைஸ் வந்து போட்டு ப்ளஸ் 2 இன்ஜின் வந்து 285 வந்து அவங்க ப்ரைஸ் சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து negotiable தான். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தேவைன்னு கேட்டால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் தடவை வந்தீங்கன்னு கேட்டால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.